ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 பொருளை வச்சு பண்ண போகிறோம். ஏன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க சளிக்கு போடுங்க அவங்க இதில் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம் வருது. அடுத்தபடியாக பனிக்காலமும் இப்போ வரப்போகுது. நிறையா பேருக்கு சளி பிடிக்கும், மூக்கடைச்சிக்கும். பார்த்தீங்கன்னா மூக்கில் பார்த்தீங்கன்னா சளி பயங்கரமாக கொட்டும். அதை முறிக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம், இஞ்சி திருவி வச்சுருக்கோம். இது துளசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, வெத்தலை, மிளகு ஒரு 10 மிளகு. இப்போ நாங்கள் 3 பேர் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். நீங்கள் வீட்டில் இப்போ வெத்தலை பார்த்தீங்கன்னா 3 வெத்தலை, கற்பூரவள்ளி இலை ஒரு 5 இலை, இஞ்சி வந்து ஒரு துண்டு, துளசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு, மிளகு வந்து ஒரு 10 மிளகு. ஏன்னா எல்லாமே இது காரமாக இருக்கிறதுனால மிளகு கொஞ்சம் அது எண்ணிக்கிற டைமில் எடுத்தால் போதும், நிறைய எடுக்க தேவையில்ல. இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த 5 பொருளை வச்சு பாருங்க கசாயம் பண்ண போறோம். இந்த 5 பொருளும் பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளி, மூக்கு ஒழுவுறதா இருந்தாலும் சரி, சளி பிடிச்சி நம்ம பயங்கரமா தும்முவாங்க. இந்த கசாயம் வச்சு நீங்க குடிச்சீங்கன்னா 100% உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. இதை வச்சு நம்ம ஒரு கசாயம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டாச்சு. பற்ற வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா 3 பேர் இருக்கிறதுனால 3 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு 3.25, இது வந்து ஒரு 2.5 டம்ளர் வர வரைக்கும் இந்த இதில் பாருங்க கோம்பை கிள்ளிருங்க. வெத்தலையில் கோம்பை கிள்ளிருங்க. கிள்ளிட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலையை வந்து இப்படி சின்ன சின்னதாக இப்படி பிச்சு போட்டுங்க. பிச்சு போட்டிங்கன்னா இந்த சாறு வந்து நல்லா இறங்கும். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலை ஒரு 5, அதையும் நல்லா அப்படி பிச்சு சின்னதாக போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா அந்த சாறு நல்லா இறங்கும். துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி வந்து நம்ம துருவி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இஞ்சி பீஸு ஒரு துண்டு இஞ்சி பீஸை துருவி வச்சிருக்கோம், அதை போடுறோம். மிளகு வந்து இந்த உரல்ல போட்டு பிடிச்சிக்கலாம் நல்லா தூள். அப்பதான் நல்லா அந்த நுணுக்கி வச்சு நம்ம அதில் அப்ளை பண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா அது கொதி வரணுங்க. கொதி வந்துட்டு நம்ம வந்து கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ பனவெல்லம் சேர்த்தா ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. சளி பிடிச்சி இப்போ குழந்தைங்களுக்குலாம் மூக்கில் ஒழுகும். பார்த்தீங்கன்னா இதை வந்து கஷாயமாக அதை நல்லா கொதி வந்துவிட்டு நல்லா வடிகட்டி நீங்கள் வெது சூடில் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சளி எப்பேற்பட்ட சளி மூக்கு ஒழுங்கினாலும் சரி, நல்ல ஒரு சிறந்த ஒரு தீர்வு. நல்லா கொதி வருதுங்க. இப்போ ஓரளவுக்கு சுண்டிருச்சு. சுண்ட பிற்பாடு பனங்கள் கண்டு போட்டால் ரொம்ப நல்லது. அதனால நாங்கள் எங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை போடுறோம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ரொம்பலாம் வேணாம், ஒரு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டோம். பனவெல்லம் போட்டது பனங்கள் கண்டு போட்டால் ரொம்ப நல்லது. இல்லை கருப்பட்டி போட்டால் ரொம்ப நல்லது. இது கொதி வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு பாருங்க நல்லா சுண்டிருச்சு. சுண்ட பிற்பாடு கொஞ்சம் ஆறின பிற்பாடு வெதுன்னு ஆன பிற்பாடு குழந்தைங்களுக்கா இருந்தா ஒரு சங்கு, சின்ன குழந்தைங்களுக்கா ஒரு சங்கு, ஒரு 7 வயசு 10 வயசு இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு அரை டம்ளர், ஒரு அரை கிளாஸ் கொடுத்தா போதும். பெரியவங்க ஒரு டம்ளர் குடிக்கலாம். இது வந்து சளிக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம், ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி நிறைய பேருக்கு சொல்லி ட்ரை பண்ணி நல்லா அனுப்பிச்சு அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சூப்பரான கஷாயம் பாருங்க ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம பெரியவங்க குடிச்சா போதும். இது வந்து காரம் எல்லாமே காரமாக இருக்கிற பொருள்னால நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். இல்லை காரம் உங்களால் தாங்க முடியும்னா வெல்லம் தேவையில்லைங்க. நம்ம நார்மலாகவே வெல்லம் இல்லாமே குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இது எப்பேற்பட்ட சளியையும் முறிச்சு வெளியே தள்ளிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கஷாயம். இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ மழைக்காலம் வருது, பனிக்காலம் வருது. நீங்க வீட்டில் டெய்லி பண்ணிக்கிட்டு டீ குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறதுக்கு பதிலாக காலையில மாலையில இந்த மாதிரி குடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இது காலையில மாலையில குடிச்சீங்கன்னா சளியே நமக்கு பிடிக்காது. ஏன்னா இப்போ மழைக்காலம் பனிக்காலம் ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணுங்க. நிறைய பேருக்கு சொல்லி நல்லாச்சு. இப்போ நீங்க வியூவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சளிக்கு போடுங்க அப்படின்ட்டு. அதனாலதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு புதிய முயற்சியுடன் மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.